உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. தமிழகத்தில் தற்போது பல்வேறு பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. இதனால கன்னியாகுமரி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருக்க மேல்தட்டு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மிகுந்த கனமழை பெய்துட்டு வருது. இந்த சமயத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சு அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குறிப்பா அதிகபட்சமாக நீலகிரி, கோயம்புத்தூர், நாகை, அதுக்கப்புறமா கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிகுந்த கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் அதனால ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சென்னை வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெட் அலர்ட் அதிகாரப்பூர்வமானது அப்படின்ற மாதிரியும் இதனால மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சென்னை வானிலை மையம் தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பாக சென்னை வானிலை மையம் நேற்று இரவு 9:30 மணிக்கு ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை முதல் தீவிர கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் அதே சமயத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை முதல் மிக மிக கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னும் அதே சமயத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னை வானிலை மையத்துடைய இந்த அறிக்கைப்படி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி ஆகிய 4 மாவட்டங்களில் மிகுந்த கனமழை பெய்யும் அப்படின்னும் அதோடைய அளவு கிட்டத்தட்ட 21 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விதிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் ஆரஞ்சு அலர்ட் மிக கனமழை பெய்யக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கனமழை காரணமாக தற்போது நீலகிரி மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறை விதிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் ராமநாதபுரம், காரைக்கால் ஆகிய இடங்கள்லையும் தற்போது விடுமுறை விதிக்கப்பட்டிருக்கு. சென்னையில் வழக்கம் போல பள்ளிகள் செயல்படும் அப்படின்ற மாதிரி தற்போது மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் 1 சேவை மையத்தை அணுகவும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க